ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الأمين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين ما بعد. پھر ستو ستے وشواسی مارا وشواسی مارا پویترم آئے رمضان تنگل سٹارٹ ایت پوننجی നോമ്പ് കഴിഞ്ഞിട്ട് ഇപ്പോൾ പോണാറാമത്തെ തറാവി എത്തിക്കരുന്ന് അങ്ങ് നിസ്കരിച്ച് റമദാൻ തിങ്കളുടെ പാതിഭാഗ ഞങ്ങളിൽ നിന്ന് വിട്ടുപോയിത്ത് ഇനി നങ്ങൾക്കുള്ളേ പാതിഭാഗ എത്തിക്കർ. ഇത്രത്തോളം ഞങ്ങൾ നിസ്കരിച്ചതും ഞങ്ങൾ നോമ്പ് പിടിച്ചതും ഞങ്ങൾക്ക് ഇബാദത്തും അതിൽ ഞങ്ങൾക്ക് ഇഖ്ലാസ് ഉണ്ടായിരാ ചൊല്ലത് ഗൗരവമായിട്ട് ഞങ്ങൾ ആലോചനാക്കുനായി ഒരു വിഷയത്തിക്കർ. ഇഖ്ലാസ് ഒരു മനുഷ്യരെ അമല് ഉണ്ടാവണു ചൊന്തേത്തിക്കർ ഇസ്ലാം നമുക്ക് പഠിപ്പാട്ടർ. ഒരാളുടെ അമൽ സ്വീകരിക്കുന്നുണ്ടായെങ്കിൽ രണ്ട് നിബന്ധന ഉണ്ട്. ഒന്ന് ഇഖ്ലാസ് വേണു, രണ്ടാമത്തത് ഇത്തിബാ വേണു. നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമരെ ഫോളോ ആക്കിയിട്ട് നബിയുടെ സുന്നത്തിനെ ഫോളോ ആക്കിയിട്ട് എത്തിക്കണം, അവനെ ഇബാദത്താക്കുനായി. അപ്പോൾ സാധാരണ ഞങ്ങൾ നബിയുടെ സുന്നത്ത് ഞങ്ങൾ ഫോളോ ആക്കറ ഇത്തിബാ ആക്കറ മാത്രം ഞങ്ങളിൽ ഇഖ്ലാസ് വന്നറാ ചൊല്ലത് ഗൗരവമായിട്ട് ഞങ്ങൾ ആൽച്ചനാക്കും. ഇഖ്ലാസ് ചൊന്നിങ്ങെന്തിരി അള്ളാഹു മാത്ര ആക്കിയിട്ട് ഇബാദത്താക്കരെ. അള്ളാഹുരെ വജു ഉദ്ദേശിച്ചിട്ട് മാത്ര ആരെ കാട്ടുക, ആരെ അരിപ്പാട്ടുക, ആരെയും കയ്യടി കിട്ടുക, ആരെയും ഒരു ശാബാസ് കിട്ടുക, ഇതെന്തുമല്ല. അള്ളാഹുരെ പ്രതിഫലം മാത്ര ആഗ്രഹിച്ചിട്ട് ഞങ്ങൾ ഇത്രത്തോളം ഇബാദത്ത് ആക്കിയാമാ ചൊല്ലത് ഞങ്ങൾ ആലോചനാക്കുനായി ഒന്നേത്തിക്കർ. ഇല്ലാണ്ടായെങ്കിൽ ഇനിയുള്ള നാളെങ്കും ഞങ്ങൾക്ക് ഇഖ്ലാസ് വറും പോലെ ഞങ്ങൾ ആക്കണം. കാരണം ഇഖ്ലാസിന് ഒരാളിൽ മാത്രമേ ഷെയ്ത്താന് എന്തുമാക്കൂ സാധ്യമല്ല. ഷെയ്ത്താന് മുട്ടുകുത്തിരെ, ഷെയ്ത്താന് തലഭാഗ്യരെ കാല് ഇഖ്ലാസുല്ലങ്ങളൊട്ടിക്ക് മാത്രമേ എത്തിക്കർ. മുഖ്ലിസായ ഒരാളിലും ഷെയ്ത്താന് ഉപദ്രാക്കൂ സാധ്യമല്ല. ഷെയ്ത്താൻ്റെ ബലഗ് അവണ്ടിടുക സാധ്യമേ ഇല്ല. അത് ഷെയ്ത്താനെ ഒപ്പിറ. ഷെയ്ത്താനെ ഇബ്ലീസെ ചൊന്നറ അല്ലാവരോട്ട അല്ലേ. ആദം നബി അലൈഹി സ്വലാത്തു വസ്സലാമക്ക് സുജൂദിടെ ചെന്നപ്പ ഇബ്ലീസ് സുജൂദിട്ടില്ല. അള്ളാഹു ചെന്തു നീ ഇവിടെ പുറത്തു പോണു, നീ ഇവിടെ പുറത്തു പോണു. അപ്പൊ ഇബ്ലീസ് എന്താക്കി അള്ളാഹുവോട് ചെന്ന ഖാല റബ്ബി ഫഅൻദിർനി ഇലാ യൗമി യുബാസുൻ. അള്ളാഹു നക്ക് ഖിയാമത്ത് നാൾത്തോൽ ആയുസ് നീട്ടിത്താ. അള്ളാഹു ചെന്തു ഖാല ഫഇന്നക മിനൽ മുന്ദരീൻ, നീന് ഖിയാമത്ത് നാൾത്തോൽ ആയുസ് നിക്കനാണ് നീട്ടി തന്നെ. ഇലാ യൗമിൽ വഖ്തിൽ മഅലൂം, നിർണയിക്കപ്പെട്ട ഖിയാമത്ത് നാൾത്തോൽ. അതിൽ പിന്നെ ഷെയ്ത്താൻ ചൊല്ലറ അല്ലാഹുറട്ട ഖാല റബ്ബി ബിമാ അഗ്വൈതനി ലഉസയ്യിനന്ന ലഹും ഫിൽ അർ. നാന് മനുഷ്യന്മാർ തെറു തപ്പാട്ടമേ ഭൂമിരെ അങ്ക് നാൻ ചന്താക്കി കാട്ടറ, ദുനിയാവരെ നാൻ അങ്ക് ചന്താക്കി കാട്ടറ. വല ഉഗുവിയന്നഹും അജ്മായിൻ, എല്ലാവരും നാൻ തെറു തപ്പാട്ടറ. പിന്നെ ഷെയ്ത്താന് ചൊല്ലറേ ഇല്ല ഇബാദക്ക മിൻഹുമുൽ മുഖ്ലസീൻ, നിന്റെ ഇഖ്ലാസുല്ല അടിമരെ നക്കെന്തോ ആക്കു സാധ്യമല്ല. മുഖ്ലിസായ നിന്റെ അടിമരെ വിട്ടിട്ടു വേറെല്ലാവരും നാൻ എന്താക്കറ തെറു തപ്പാട്ടറ ചൊന്തു. ഷെയ്ത്താനെ ഒപ്പിയത്, ഇബ്ലീസെ ഒപ്പിയത് ഞങ്ങൾക്ക് അള്ളാഹു സുബ്ഹാനഹു വതാല ഖുർആനിൽ പടിപ്പാട്ടി തന്റേത് കാണും. അപ്പൊ ഞങ്ങൾ ഇഖ്ലാസുല്ലങ്ങാവണം, അള്ളാഹുറെ വജി ഉദ്ദേശിച്ചിട്ട് അമലാക്കറങ്ങാവണം. ആരും കാട്ടുക, ആരും അറിപ്പാട്ടുക ആവുക തീര. അങ്ങനെ തങ്ങൾക്ക് മാത്രമേ തപ്പിൽ നിന്ന് ബച്ചവായിട്ട് ജീവനാക്കുക സാധ്യമല്ലേ. ഹറാമിൽ നിന്നും വെടുക്കത്തരത്തിൽ നിന്നും ബാക്കി എല്ലാ തപ്പിൽ നിന്നും വിട്ടു നിൽക്കുക സാധ്യമല്ലാറുക ഇഖ്ലാസുല്ലം കൈത്തിക്കർ. യൂസുഫ് നബിരെ സംഭവം നമുക്ക് എല്ലാവർക്കും പിടിയുണ്ട്. യൂസുഫ് നബിരെ അല്ലേ രാജാവരെ പെഞ്ഞായി എന്താക്കിത്ത് അവളു ജിനത്തുക്ക് പിളിച്ചാൽ അയിമ ജിനത്തുക്ക് പിളിച്ചിത്ത് വറാവത് തുഹുല്ലത്തി ഹുവ ഫീ ബൈതി അൻ നഫ്സിഹി വഗല്ലഖത്തിൽ അബ്വാബ വഖാലത് ഹൈതലക്. അവളു ബായിലല്ല ഇട്ടിട്ട് യൂസുഫ് നബിരെ ബാ ചൊന്തു പിളിച്ചപ്പ ഖാല മഅദല്ലാഹ്, യൂസുഫ് നബി ചൊന്തു നാൻ അള്ളാഹുരെ പേടിക്കര പെന്നെ, നാൻ അള്ളാഹുരോട്ടിക്ക് ശരണ തേടറ ചൊന്തു യൂസുഫ് നബി ചൊന്തു. അതിൽ പിന്നെ അള്ളാഹു ചൊല്ലറേ യൂസുഫ് നബി അങ്ങനെ ചൊല്ലുകുള്ള കാരണം എന്തേ, ഇന്നഹു മിൻ ഇബാദിനൽ മുഖ്ലസീൻ, യൂസുഫ് നബി ഇഖ്ലാസുല്ല ഒരു ഇബാദ അടിമയി തിന്ത്. അപ്പൊ നോക്കൂ ഇഖ്ലാസും നിങ്ങൾക്ക് മാത്രം എത്തിക്കരു. ഇങ്ങനത്തെ ബടക്കത്തറത്തിൽ നിന്നും ഹറാമിൽ നിന്നും ബച്ചവാവുക സാധ്യമല്ലേ ചൊല്ലത് ഞങ്ങൾ മനസ്സിലാക്കണം. അപ്പം അത് കൈത്ത് ആറു കണ്ടില്ലെങ്കും ആറും അറിഞ്ഞില്ലെങ്കും നൻ്റെ റബ്ബ് നൻ്റെ അറിഞ്ഞുള്ള നൻ്റെ റബ്ബ് നൻ്റെ കണ്ടുള്ള ആറ് കാട്ടുകയിട്ട ഞങ്ങൾ രണ്ടിലും ഇഖ്ലാസ് വേണം. ഏതിൽ
ஒரு அமல் ஆக்கும்பத்துக்கும் இஹ்லாஸ் வேணும், தப்பில் நின்று புட்டு நிற்கும்பத்துக்கும் இஹ்லாஸ் வேணும். அமல் ஆக்கும்பத்துக்கு எங்கே இஹ்லாஸ்? ஆறும் காணணுன்ட்டு ஒரு பியாரும் இல்லான்ட்டே ஆல்மாருக்கு அல்லாவுரை வஜ்ஜு உத்தேசிச்சுட்டு கொடுக்குறே. அங்கே சுக்குரு சமயத்து நமக்கு வேண்டாம். சத்திய விசுவாசி மாறு கொடுக்கும்பத்துக்கு அல்லாஹ் சொன்னிருந்தே, இன்னமா நு துஇமுக்கும் லிவஜ்ஹில்ல, நாங்கள் நீங்க இது தண்டே அல்லாஹ்வுரை வது வஜி உத்தேசிச்சேட்டே தேக்குறு. இன்னமா நு துஇமுக்கும் லிவஜ்ஹில்ல லா நுரீது மின்கும் ஜஸா அம் வலா சுக்குரா, நீங்களே சுக்குரா நீங்களே ஜஸா நமக்கு வேண்டாம். சத்திய விசுவாசி மாறு சொல்ற, நீங்களே சுக்குரு சமயத்து நமக்கு வேணும். இப்போ சிலப்போ நாங்கள் எந்தெங்க கொடுக்கும்போ அவன் ஒரு தேங்க்ஸ் சொல்லட்டு, அல்ல அவன் ஒரு ஜஸாக்கல்லா சொல்லட்டு, செந்த அங்கே எங்கே ஒரு மனசில் பண்ண, அது சமயத்தே பண்டது நல்லல்லா சொந்தை திக்கிற இஸ்லாம் நமக்கு படிப்பாட்டு. அல் எல்லாம் அல்லாவுக்கு மாத்திரா, அல்லாவுக்கு மாத்திரா. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹுனுடைய எத்தனமா சரித்திரம் நாங்கள் கேட்டுறா. சாதாரண நாங்கள் கேட்டதாய் ஒரு சரித்திரை திக்கிறேந்திரே, ஒருக்கு உமர் அல்லாஹு ஜாமன் இங்கே நடந்து போகும்போ ஒரு அவுத்துறை புல்ப்பு கேட்குறே, மக்களே புல்ப்பு. உமர் அல்லாஹுன் அவடு போயிட்டு நோக்குரு எந்த இங்கே புல்புடுறே, நோக்கும்போது ஜண்டு மக்க அவட புல்புட்ட உள்ளாரு, உம்மா எந்திர அடுப்புக்கு எட வச்சுட்டு தன்னிங்கன காய்ச்ச உண்டு, தன்னிங்கன கையிலிட்டு கழிக்க உண்டு. உமரில் எல்லாம் கேட்குற எந்திராக்குற நீனு, ஆ மக்களை முண்டது எப்பாட்டக்கா இல்லை, ஆ மக்க புல்புடுறது காண்டில்லை. அப்போ உம்மை சொல்றே, நண்ட மக்க மூணு நாளைத்து தின்னான்ட்டே, மூணு நாள்ன்ட்டும் நானங்களே இங்கனமே எந்த ஒன்று காட்டிட்டு உம் எந்திரமா ஒன்று ஆக்கி உண்டுன்னு சொந்த ஆசை பரப்பாட்டிட்டு அங்கே புல்புட்டு புல்புட்டு பின்ன அவடையமே வருங்கிறார். அது பின்ன நான் வருங்கிறேன். அப்போ அங்கே ஏற்றிக்கிறாங்க பயிற்சி தைத்திக்கிற புல் போடுறே. மரல் எல்லாம் ஒன்று இது கேட்டுட்டு பயங்கர பேஜாராய்த்து. மரல் எல்லாம் ஒன்று பேகா கோடவுனுக்கு ஓடித்து அவுடுள்ளே அரிம் அதே போல் கோதியெல்லாம் கோந்து சொந்த குஞ்சில் வைத்தியோ வந்து அவட எத்துப்பாட்டுரு. எத்துப்பாட்டிட்டு ஆ உம்மகு ஆ மக்கு வேன்மாயி எந்திரல் உண்டு அதெல்லாம் ஆக்கி கொடுக்குறும். அங்கே அங்கு ஃபுட்டு தின்பாட்டிட்டு ஏத்திக்கிறு. உமரல் எல்லாஹனும் அவடரை பறத்து வண்டே. அங்கே போம்பத்துக்கு ஆ உம்மை சொல்றே, நீங்கள் எத்திர நல்ல மனுஷா, நீங்கள் எத்திர நல்ல ஆள், ஈ ராயத்துக்கு ஒரு பரணாதிகாரி உள்ள அயாள், நங்கள விஷயத்தில் ஒரு பியாரும் இல்லை, அயாளுக்கு நங்கள விஷயத்தில் ஒரு சிந்தனும் இல்லை, அயாலோட வரங்க உண்டு, நீங்களை போல் தங்க ஈ ராயத்தில் வேணும் சொந்தை திக்கிறு. ஆ உம்மை சொல்கிறேன். உமரில் எல்லாம் ஒன்றும் எந்தும் உண்டான்ட்டு புஞ்சிரிச்சித்து அவடற சீத போண்டி நோக்கொரு. நான் உமரை திக்கிறேன், நான் பரணாதிகாரியை திக்கிறேன், நீங்கள் சொன்ன ஆள் நானே திக்கிறேன். உமரில் எல்லாம் ஒன்று சொன்னிட்ல எந்தே, நண்ட அமல் அல்லாஹ் கண்டு உண்டு, நண்ட அமல் அல்லாஹ் அறிஞ்ச உண்டு, அவண்டே பிரதிஃபலம் நக்குமயவும், அவண்டே ஜசா நக்குமயவும். ஆறு கையடி கிட்டுக, ஆறு அல்லே புகழ்த்துக நக்கு வேண்டா. அதை திக்கிற உமரல் அல்லாஹனுடைய சிந்தனை. அப்போ இங்கே ஒரு அவஸ்தைக்கு இஹ்லாஸ் உள்ளங்கிட்டு தீரோக்கு நாங்கள் சத்திக்கிறோம். இனி உள்ள நாள் பெல்லிய பெல்லிய ஆஃபர் உள்ள நாளை திக்கிறது. இத்தரத்தோலாயது இல்லை, சாதாரண ஆள்மாறு ரமலான் பிரம நல்ல ஜோஷலு எல்லாம் அமலாக்குறார், தீரும்போ அதிலே ஜோஷ் எல்லாம் குறைஞ்சோம். அங்கே நல்லா சத்திய விசுவாசி மாருக்கு எண்டிங் ஆகும்போத்துக்கு ஏத்திக்கிற ஜோஷ் பர்னாய், யாரை யாரா இபாதத்தாக்குனாய், இஹ்லாஸ் பர்னாய். அப்போ அது கைத்து ஈ ஒரு விஷயம் நாங்கள் சித்திக்குனாய் ஒன்று ஏத்திக்கிற அல்லாஹு சுபானு தஆல அவன் இஹ்லாஸ் உள்ள அடிமமாற கூட்டத்தில் நாங்கள் எல்லாரும் ஆக்கி தீர்க்கட்டும். நாங்கள் ஆக்கி தப்புரே அல்லாஹு சுபானு தஆல நமக்கு மாஃபாக்கி தரட்டும். அதே போல் மூணு ரோகி மாறி உள்ளார், அங்கு துவார்க்குக்கு வேண்டி வசியத்தாக்கிறார். அல்லாஹு சுபானு தஆல அங்கு வந்ததாய ரோகத்தை சிஃபையாக்கி கொடுக்கட்டும். அல்லாஹு அங்கு பூர்ணமாய ஆஃபியத்தும் ஆரோக்கியம் தீர்காயுசும் கொடுத்து அனுகிரகிக்கட்டும். அதே போல் நங்கும் அல்லாஹு ஆஃபியத்தும் ஆயுஸ் தீர்காயுசும் நல்கி அனுகிரகிக்கட்டும். அதே போல் அங்கே குடும்பத்துக்கும் நல்ல குடும்பத்துக்கும் எல்லாருக்கும் அல்லாஹு சாந்தியும் சமாதானம் கொடுத்து அனுகிரகிக்கட்டும். அதே போல் நாங்கள் எல்லாரும் அல்லாஹு சொர்க்கத்தில் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலாக்கி தீர்க்கட்டும். வாஹிர் தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك. والسلام عليكم ورحمه الله وبركاته.